எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஸ்வரன். இப்போ நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நம்ம டிராக்டர் மைலேஜ் சம்மந்தப்பட்ட வீடியோ. நிறைய பேர் மைலேஜ் எவ்வளோன்னு கேட்டிங்க. அது கண்டிப்பாக கடைசியில் சொல்கிறாங்க எவ்வளோ வருதுன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு டிராக்டர் ஒரு மைலேஜ் வந்து எப்படி இருக்கும், இந்த நம்ம குபோட்டா வண்டிக்கு எப்படி இருக்கும், மற்ற பிராண்டுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு ஆவரேஜாக இது 50 ஹெச்பி வண்டி. இந்த 50 ஹெச்பி வண்டி மற்ற பிராண்ட்ஸில் எடுத்துக்கினீங்க அப்படின்னா, அந்த மைலேஜ் மைலேஜ் நம்ம 1 ஹவருக்கு தான், நம்ம 1 மணி நேரத்துக்கு எவ்வளோ டீசல் போகுது அப்படின்றத நம்ம மைலேஜ் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு 1 லிட்டரோ 2 லிட்டரோ அப்படியெல்லாம் வித்தியாசம் வராதுங்க. கொஞ்சம் ஒரு 100 எம்எல் 200 எம்எல் கூடவோ குறைச்சலோ அந்த மாதிரி தான் போகும். இந்த மைலேஜ் நாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், நம்ம வண்டி நம்ம வச்சுக்கிற வண்டியில், அதை பற்றின வீடியோ தான் இது ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயம் புதுசாக இருக்குன்னா கண்டிப்பாக கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் முதல்ல விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறோம் இல்லையா, இந்த ஆயில் சர்வீஸ் பண்ணுறது ப்ராப்பராக பண்ணிடணும். அதாவது இந்த டீசல் ஃபில்டர், இது டீசல் ஃபில்டர்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக மாற்றிடணும். டைம் சர்வீஸுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக மாற்றிடணும். அப்புறம் இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா கரெக்டாக மாற்றிடணும். ஏன் இதை மாற்ற சொல்கிறோன்னா, அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த சப்போஸ் புது வண்டி அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக ஒரு வண்டி எடுக்கிறோன்னா அதை மைலேஜ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கணிக்க முடியாது எவ்வளோ போகணும். ஏன்னா அந்த எல்லாமே புதுசாக இருக்கும். அது கொஞ்சம் தேய்மானம் ஆகிற முடியும் பார்த்திங்கன்னா மைலேஜ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும். ஃபஸ்ட்டு நான் வண்டி புதுசாக எடுக்கும்போது ஜாண்டியர் 45 ஹெச்பி தான், 6 லிட்டருக்கு மேலெலாம் போச்சு. அதுக்கப்புறம் நான் சர்வீஸ் பண்ண பார்த்திங்கன்னா ஒரு 4 லிட்டருக்குள்ளார வர மாதிரி வந்துடுச்சு. சர்வீஸ் வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது இந்த ஏர் ஃபில்ட்ரு இருக்குது இல்லைங்களா, இந்த ஏர் ஃபில்ட்ரு வந்து கரெக்டாக பார்த்திங்கன்னா க்ளீனாக வச்சுக்கணும். அது க்ளீனாக வச்சுக்கல என்ன நடக்கும்னா, அது கழட்டி கட்டுறதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாக் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. சும்மா ஜஸ்ட் இப்படி இழுத்து வெளியே எடுத்துக்கலாம் வந்துடும். நான் க்ளீன் பண்ணல, ஒரு வாரமாக நான் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டலை. வேலை மழை வந்து ஒரு மாதம் ஆச்சுங்க. மழை வந்தால் தான் வேலை. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பார்த்தீங்கன்னா இழுக்கிற தூசியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றும் ஏர் ப்ரெஷர் அந்த மாதிரி எங்கே உங்கள் வாய்ப்பு கிடைச்சா க்ளீன் பண்ணுங்கள். அப்படிலாம் சும்மா அப்படி தட்டி போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு தூசி கிளியர் ஆகிடும். இது மாதிரி தட்டி போட்டாலுமே நீங்கள் காற்று பிடிக்க அது மாதிரி போகும்போது ஏர் ப்ரெஷரில் கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன் க்ளீன் பண்ணிக்கணுன்னா, இது நம்ம காற்று, இன்ஜினுக்கு வந்து காற்று ரொம்ப ரொம்ப முக்கியங்க. காற்று வந்து நல்லா சுத்தமான பணம். இது அடிச்சுக்கிட்டாலும் நம்மளுக்கு காற்று போகிறது வந்து அந்த வேகம் வந்து தடைப்படும். அப்போவும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மைலேஜ் ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வண்டியை பார்த்திங்கன்னா நம்ம வந்து லோடு வாங்காமல் ஓட்டணும். லோடு வாங்காமல் எப்படி ஓட்டுறது அப்படின்னு எப்படி சொல்கிறது நான். இப்போ ஒரு ஆர்பிஎம் வந்து இந்த வண்டியில் ஒரு 15 வச்சு ஓட்டுறேன். அவங்க மீட்டர்கிட்ட போயிடலாம். ஃபஸ்ட்டு அவ்வளோதான் இருக்குது சாவி. சரி, நான் பண்ணி போடுறேன். இப்போது எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு 15 ஆர்பிஎம் வச்சு ஓட்டுறேன். நான் வண்டி ஒரு கலப்பை வச்சு ஓட்டின்னு இருக்கேன். அப்போது நமக்கு அந்த ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் இந்த குபோட்டாவில் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 1லேருந்து 2 வரையும், அதாவது 1 இல்லை 1.5 பாயிண்ட்டு அது மாதிரி 15 வைக்கிறோம்ல, ஒரு 13 அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. அது மேலே தாண்டி இந்த முள்ளை வந்து 15 வைக்கிறோம். இது கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குற மாதிரி தான் இருக்கணும். வண்டி நம்ம லோடு விட்டு சபுக்குன்னு இப்படி இறங்குற மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. 10க்கு வர்றது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. 2 பாயிண்ட்டுக்கு மேலே போச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக மைலேஜ் வந்து அதிகமாக, டீசல் வந்து அங்கே உள்ளே ஸ்ப்ரே பண்ணுறது அதிகமாகிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த லிவர் இருக்குது இல்லைங்களா, இந்த டிசி லிவர் டிசி லிவர் என்னென்னா டிராஃப்ட் கண்ட்ரோல். இது வந்து நம்ம ஆழத்தை வந்து செட் பண்ணுறது. அதுக்கான சிம்பிள் பார்த்திங்கன்னா கொடுத்துருப்பாங்க பாருங்கள். கலப்பையோட ஆழம் செட் பண்ணுறது. இது பார்த்திங்கன்னா கலப்பை வந்து மேலேயும் கீழே தூக்குறது, அது கீழேயும் கொடுத்துக்குறாங்க. ஸோ இது எப்படி செட் பண்ணுறது, இந்த லிவர் வந்து எவ்வளோ செட் பண்ணுறது அப்படின்னா, இந்த லிவர் வந்து ஃபிக்ஸடெல்லாம் இல்லைங்க. இப்போ ஒரு 9 கலப்பு போனாக்கா ஒரு 8 பாயிண்ட் வைக்கணும், 5 கலப்பு போனால் ஒரு 14 பாயிண்ட் வைக்கணும், ஒரு 5 பாயிண்ட் வைக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லைங்க. உங்கள் ஒரு நிலத்துக்கு போகிறீங்களா, ஏதாச்சும் ஒரு நிலம் ஓட்ட போகிறீங்களா, எங்கள் ஏரியாவில் நிலம்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் காடுன்னு சொல்கிறீங்க, அந்த காட்டுக்கு போகிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போகும்போது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து இந்த லிவர் வந்து செட், இது கொஞ்சம் டைட்டாக இருக்கும் நம்மளது எப்போவுமே. இந்த லிவர் தான் லூஸாக இருக்கும். ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். எந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா, இப்போ கலப்பை மாட்டி இருக்குன்னா வண்டி வந்து லோடு வாங்காத மாதிரி, வண்டி மூவ்மெண்ட் ஆகும்போது இந்த சென்சிங் ஒர்க் ஆகணும். சென்சிங் ஒர்க் ஆகிற மாதிரி வச்சுட்டு நம்ம கலப்பை தூக்க செய்ய மாட்டோம், இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த அளவுக்கு வைக்கணும். இப்போ 1வது கியர் போட்டு இவ்வளோ வந்து ஆழம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்.
அப்போ பார்த்திங்கன்னா அப்போவுமே பார்த்திங்கன்னா ஆர்பிஎம் ட்ராப் ஆகுது அப்படின்னா நம்ம அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கியருக்கு வரணும். இப்போ நாம் நார்மலாக ஒரு இடம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த கல்லை முக்கிய வண்டி நின்றுக்குது இல்லைங்களா, இந்த கல்லையே பார்த்திங்கன்னா நாற்று விட்டுருந்தது. இப்போ எதுவும் பண்ணலை. இது பார்த்திங்கன்னா ஒரு 1வது கியர் போட்டு ஓட்டிருந்ததுக்கு முன்னாடி. இப்போ அதே 1வது கியர் போட்டு இந்த சென்சிங்கெல்லாம் வச்ச போதும் கொஞ்சம் லோடு வாங்குது, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும், இப்போ ஒரு 1வது கியர் சொல்லியிருந்தேன்னா அதுக்கப்புறம் லோ போட்டு 3rd போட்டு ட்ரை பண்ணணும். அப்போது லோடு வாங்குதா இல்லையா, அந்த ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் சொன்னோம் இல்லையா, 2 பாயிண்ட் இறங்குதா நம்ம அதுக்கு மேலே இறங்குதான்னு பார்க்கணும். அதுக்கும் மேலே இறங்குது அப்படின்னா திருப்பி இன்னொரு கியர் கண்டிப்பாக லோ பண்ணி ஓட்டணுங்க. அப்படி வண்டி லோடு ஆகாத மாதிரி ஓட்டினா மட்டுமே நம்மளுக்கு டீசல் மைலேஜ் கிடைக்கும். நம்ம ரேஞ்சும் நம்ம ஃபிக்ஸடு கிடையாது, நிலத்தை பொறுத்து தான். ஒரு ஆவரேஜ் மீடியம் போட்டு 1வது போட்டு இந்த வண்டியில் ஓட்டுறோம். அது எல்லா இடத்துக்குமே செட் ஆகாது, நிலத்தை பொறுத்து மாறும். ஸோ அதை கண்டிப்பாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி மாட்டுறோம் இல்லையா கலப்பு, அதெல்லாம் அது பின்னாடி போயிடலாம். இது பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ரொட்டவேட்டர் மாட்டிருக்கோம். இந்த வண்டிக்கு என்ன சைஸ் நம்ம ரொட்டவேட்டர் மாட்டிருக்கோம்னா செமி சாம்பியனோட 42 பிளேடு ரொட்டேட்டர் மாட்டிருக்கு. இந்த வண்டிக்கு இது போதுமானதாக இருக்குது. நம்ம இதை விட்டுட்டு நான் இப்போ அதுக்கு அடுத்த ரேஞ்ச் 48 54 பிளேடு அதெல்லாம் மாட்டினோன்னா டீசல் அதிகமாக போகும். வண்டி இழுக்குதுன்னா கூட அப்போ நம்ம என்ன பண்ண வேண்டியது, முன்ன சொன்னோம் இல்லையா, அந்த வண்டி லோடு வாங்கும். அப்போ நம்ம கியர் குறைக்க வேண்டியிருக்கும். கியர் குறைச்சக்க ஸ்பீடு கம்மியாக போகும். ஸ்பீடு கம்மியாக போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஒரு வாடகை ஓட்டுறோன்னா இவன் மெதுவாக ஓட்டுறான் அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நாம் என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் ஆர்பிஎம் சேர்த்து வைக்குவோம். ஆர்பிஎம் சேர்த்து வச்சு என்ன போகும், அப்போ ஆட்டோமேட்டிக்காக மைலேஜ் அந்த டீசல் அதிகமாக போகுமா. அதனால் நம்ம வண்டிக்கு என்ன தேவைப்படுதோ அந்த கலப்பாக அந்த ரொட்டேட்டர் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த 42 பிளேடே கூட இப்போ 40 ஹெச்பி இல்லை 35 ஹெச்பி அந்த மாதிரி வண்டி போட்டு ஓட்டினீங்கன்னா, ஆனால் ஓட்ட முடியாததுனாலாம் இல்லை. அந்த வண்டி அதுக்கான இப்போ இதில் லோ போட்டு 3வது போட்டு ஓட்டுறீங்க, 4வது போட்டு ஓட்டுறீங்க, அது லோ போட்டு 1வது போட்டு அது மாதிரி ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக ஓட்ட முடியும். ஆனால் இந்த வண்டியில் எவ்வளோ டீசல் போதோ அந்த டீசல் அந்த வண்டியிலே எடுத்துரும். அப்போ அப்படி அந்த சின்ன வண்டியில் இவ்வளோ டீசல் போகும்போது மைலேஜ் அதிகமாக போகிற மாதிரி தான் கண்டிப்பாக தெரியும். அதனால் உங்களுக்கு எந்த வண்டிக்கு என்ன கலப்போ என்ன ரொட்டேட்டர் செட் ஆகுதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மைலேஜ் கரெக்டாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக மைலேஜ் இன்னும் கொஞ்சம் மைலேஜ்ன்றது டீசல் இன்னும் அதிகமாக போய் தாங்க தீரும். அப்புறம் இது எல்லாமே கட் பண்ணி விட்டோம், சர்வீஸ் பண்ணிட்டோம், சென்சிங் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், கலப்பையும் கரெக்டாக போட்டுட்டோம். இதுக்கு எல்லாமே மீறி பார்த்திங்கன்னா இன்னொரு வேலை இருக்குது. நம்ம ஓட்டுற டிரைவர் கையில் தான். நான் இப்போ ஒரு 3 டிரைவர் எடுத்துக்கோங்க. 3 பேருமே நல்லா வண்டி ஓட்டுறாங்க. 3 பேர்கிட்டையுமே ஒரு 1 ஹவர் கொடுத்து ஒரு மணி நேரம் ஓட்ட கொடுத்தோன்னா ஒரே மாதிரி மைலேஜ் வருமானு சொல்ல முடியாது. ஸோ அவங்கவுங்க கைப்பக்குவம் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்திங்கன்னா மைலேஜ் மாறும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இது 50 ஹெச்பி வண்டி, இதே ரேஞ்சு வண்டி இன்னொரு வண்டி சேம் இதே ஹெச்பி இதே பவர் இதே கலப்பா இதே ரொட்டேட்டர் எல்லாம் போட்டு இட்டுனு ஓட்டினீங்க அப்படின்னா சேம் ஃபீல்டில் ஓட்டினாலும் அது மைலேஜ் சேமாக கிடைக்காது. கொஞ்சம் முன்ன பண்ண டிஃப்ரெண்ட் வரும். எப்படின்னா இது ஒரு புது வண்டியாக இருக்கலாம், இது ஒரு 1000 மணி நேரம் ஓடி இருக்கலாம், அந்த வண்டி ஒரு 500 மணி நேரம் ஓடி இருக்கலாம், இல்லை அந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு 2000 மணி நேரம் ஓடி இருக்கலாம். அதனால் அவங்க சர்வீஸ் மாற்றி பண்ணி வச்சுக்கலாம், இல்லை கரெக்டாக பண்ணி வைக்காமல் இருக்கலாம். அதனால் எல்லா வண்டிக்குமே சேம் மைலேஜ் வராதுங்க. சேம் மைலேஜ் வரணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக மைலேஜ் கிடைக்கும். அப்புறம் புது வண்டி மைலேஜ் அதிகமாக தாங்க போகும். சர்வீஸ் பண்ண தாங்க அந்த மைலேஜ் குறையும். கடைசியாக இந்த வண்டிக்கு எவ்வளோ மைலேஜ் போகுதுன்னு கேட்குறீங்களா? இந்த வண்டிக்கு நானும் ஒன்றும் செக் பண்ண இது இல்லை. ஒரு ஆவரேஜ் பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 போகும் அப்படின்னு நான் ஓட்டின்னு இருக்கேன். இப்போது எப்படின்னா ஒரு 1000 ரூபாய்க்கு டீசல் போடுறேன்னா ஒரு 2 மணி நேரம் அந்த மாதிரி ஓட்டுவேன். 2 மணி நேரத்துக்கு மேலேயும் கூட வரலாம். ஆனால் நான் மைண்டுக்குள்ளே வச்சுக்கிறது ஒரு 2 மணி நேரம் ஃபிக்ஸடாக வச்சுக்குவேன். இன்னும் போக போக நம்மளுக்கு எனக்கு குறையிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு கரெக்டாக நம்ம எப்போயாச்சும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஃபிக்ஸடாகவே நான் உங்களுக்கு ஓட்டிக்க இப்போ ஃபிக்ஸடாக கூட நம்ம ஓட்டி காமிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லேண்டை ஒரு இடம் ஓட்டுவோம். அந்த இடம் ஓட்டும்போது நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி ஒன்று காட்டிடுவேன். நான் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் கெட்டியான்னு எப்படி சொல்கிறது, இன்னும் ஹார்டு அந்த வண்டி தம் கட்டுற மாதிரி இடத்துல போய் ஓட்டினா அங்கே டீசல் டிஃப்ரெண்ட்டு தான் ஆக தான் செய்யும். இந்த அளவு கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். நம்ம கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணிக்கிறேங்க. இதுதான் மைலேஜுக்கான எல்லா விஷயங்களும்.
இதை வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் வண்டினால் எவ்வளோ முடியுமோ அதோட அதிகபட்சம் நீங்கள் எடுக்க முடியும். நம்ம ஃபாலோ பண்ணாத விட்டோம் அப்படின்னா மைலேஜ் எடுக்க முடியாது. அப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் 8 லிட்டர்லாம் போதும்னு சொல்கிறேன். இதே வண்டி தான், இதே குபோட்டா 50 ஹெச்பி. நிறைய பேர் வந்து கமெண்ட்லையும் சொல்லியிருக்காங்க. பர்சனலாக தனியாக பேசும்போது நாங்கள் தான் 7 லிட்டரு 8 லிட்டரு போதுங்க அப்படின்னா, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து அந்த கலப்பையோ அது மாதிரி பெருசாக போட்டிருக்கலாம். இல்லை அந்த மாதிரி லோடு வந்து அதிகமாச்சு ஓட்டிருக்கலாம். இல்லை சர்வீஸ் கரெக்டாக பண்ணாமல் இருந்திருக்கலாம். அந்த மாதிரிலாம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது வந்து அதிகமாக போக தான் செய்யும். அதனால் கரெக்டாக நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம மைலேஜ் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி மைலேஜ் எடுக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் என்னென்ன போடலான்னு எனக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.